ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சனி சந்திரன் சேர்க்கை இருந்ததுன்னா எந்த மாதிரியான ஒரு இது செயல்படுங்கிறது பார்க்க போகிறோம். சனி சந்திரன் கிரக சேர்க்கை புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. புணர்வு கர்மான்னு சொல்லுவாங்க. இது ஒருவரை நம்ம கண்ணீர் விட்டு அழுத வைத்து சாபம். நம்மளுக்கு அவங்க எதுவுமே செய்யலை, ஒரு நல்ல விஷயத்தை, அவங்க நடக்க போகிற விஷயத்தை நம்ம போய் தடுத்தோ அல்லது நம்ம ஒரு தீங்கு செஞ்சோ ஒரு கண்ணீர் விட்டு அழுத சாபத்தை குறிக்கக்கூடியது தான் இந்த சனி சந்திரன் புணர்வு கர்மாங்கிற பேர். இது ஒருவருடைய ராசியில் ஒரே ராசியில் சனி சந்திரன் சேர்க்கை இருந்ததுன்னா 100% வேலை செய்யும். இதே ஒன்றுக்கொன்று பார்த்து கொண்டால் 75% வேலை செய்யும். ஒரே ஒரு கிரகமான சனி மட்டும் பார்த்ததுன்னா 50% வேலை செய்யும். இது புதனோட தொடர்பு கொண்டால் இது பல தலைமுறைகளாக இது வந்துட்டுருக்குன்னு நம்ம சொல்லிக்கலாம். 2ஆம் தலைமுறை, 3ஆம் தலைமுறை. இந்த சேர்க்கை என்ன பண்ணால் பெரும்பாலும் எல்லா விஷயத்தையும் தாமதப்படுத்தும். குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய தாமதத்தையும் வலியும் ஏற்படுத்தும். அந்த திருமணம் நடக்குமா நடக்காதா, அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு கசப்பை கொடுக்கும். இந்த சனி சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரக சேர்க்கை இதோட ஒரு சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டதுன்னா குரு, சுக்கிரன், சந்திரன், வளைவுரை சந்திரன் இது போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டதுன்னா இந்த ஒரு தாமதத்திலேருந்து என்ன சொல்கிறது, இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம், அந்த பொறுத்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் இன்பத்தையும் கொடுக்கும். இதே அசுப கிரகங்கள் தொடர்பு கொண்டு வந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்கும். இது பெரும்பாலும் இதில் நம்ம இந்த வீரியத்தை நம்ம குறைக்கிறதுக்கு ஒரு அம்மன் வழிபாடு நம்ம பண்ணிக்கலாம். திங்கட்கிழமை, சனிக்கிழமை. திங்கட்கிழமை சனி நட்சத்திரத்துலேயும், சனிக்கிழமை சந்திரனோட நட்சத்திரத்துலேயும் நம்ம அம்மன் வழிபாடு செஞ்சு சில தான தர்மங்கள் நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தோம்னா இந்த வீரியத்தை நம்ம குறைச்சிக்கலாம். உங்களோட ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, பார்வை இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் நம்ம வீரியத்தை கம்மி பண்ணுறதுக்கு அம்மன் வழிபாடு செஞ்சுக்கலாம். இதனால் ஒரு வீரியத்தை குறைச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.